அனைவருக்கும் வணக்கம். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப கற்றவனுக்கு எந்த நாடும் அவன் நாடாகும், எந்த ஊரும் அவன் ஊராகும். அதுபோல் ஆசிரியருக்கு எந்த பள்ளியும் அவர் பள்ளியாகும், எந்த குழந்தையும் அவர் குழந்தையாகும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பள்ளி பரிமாற்றம் என்ற அருமையான நிகழ்வில் கோவை பேரூர் கல்வி மாவட்டம் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் விராலியூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியும் பங்கு பெற்றன. இதில் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து 2 ஆசிரியர்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி விராலியூருக்கும், விராலியூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலிருந்து 2 ஆசிரியர்கள் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் விராலியூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நிகழ்த்திய பள்ளி பரிமாற்ற நிகழ்வின் செயல்பாடுகள் குறித்த காணொளி இது. பள்ளி பரிமாற்ற நிகழ்விற்கான செயல்பாடுகள் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இனிதே துவங்கியது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய 2 ஆசிரியர்களையும் வரவேற்று மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். ஆசிரியர்கள் குழந்தைகளிடம் தங்கள் பெயர்களோடு சிறப்பு பெயர்களை சேர்த்து சொல்ல, குழந்தைகளும் தங்களின் பெயர்களை சிறப்பான அடைமொழியோடு கூறி தங்களை சுய Introduce yourself, குட்டீஸ். அழகான அனுப்பிரியா, ஆனந்தமான ஆனந்தி, கிரௌடு பிரவீன், சந்தோஷமான சந்தி, மைவிலியான மைதிலி, தங்கமான தனலட்சுமி, வெண்ணகை வெங்கடேஷ், பாட்டுக்கொரு பாரதி, கலையான கலைவாணி, சாந்தமான சபிதா, ராகான பானுமதி, ராகமான ராகனதா, சிரிப்பான ஸ்னேகா, கவிதை போல கவிதா, சாமி போல சண்முகம், சங்கீதம் போல சரண்யா. சூப்பர், அழகு செல்ல குட்டிகளா. கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ். அறிமுகம் செய்து கொண்டனர். பள்ளி பரிமாற்ற நிகழ்வின் முதல் தொகுப்பாக பள்ளி பரிமாற்ற நிகழ்வின் நோக்கங்களும் முக்கியத்துவமும் ஆசிரியரால் மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. இதன் மூலம் குழந்தைகள் இந்த பள்ளி பரிமாற்ற நிகழ்விற்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பள்ளியின் வளாகம் குறித்த அழகான காணொளி காண்பிக்கப்பட்டது.
பள்ளியின் விளையாட்டு மைதானம், பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய அறைகள், தலைமை ஆசிரியர் அறைகள், வகுப்பறைகள் மற்றும் அனைத்து ஆய்வகங்கள், இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் சிறப்பு குழந்தைகளுக்கான ஆய்வகம், உயர் தொழில்நுட்ப ஆய்வகம், அடல் டிங்கரிங் ஆய்வகம், இத்தோடு இடைநிலை கல்விக்காக இருக்கக்கூடிய ஆய்வகம், வழிபாடு கூட்டம், ஆடிட்டோரியம், கொரோனா காலகட்டத்தில் பள்ளியில் நடைமுறைப்படுத்திய செயல்பாடுகள், ஆங்கில வகுப்பறை நிகழ்வுகள், சத்துணவு திட்டத்தில் வழங்கப்பட்ட உதவிகள், கைவினைப் பொருட்களின் அழகான படங்கள், கலை நிகழ்ச்சிகள், நடத்தப்பட்ட நிகழ்வுகள், இது அனைத்தும் அடங்கிய தொகுப்பு காணொளியை குழந்தைகள் பார்த்து ரசித்தனர். காணொளி வாயிலாக பள்ளியை சுற்றி பார்த்த அனுபவத்தில் குழந்தைகள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். தேநீர் இடைவேளைக்கு பின்பு பள்ளிக்கு அருகாமையில் அமைந்துள்ள சுற்றுப்புற சூழல் காணொளி வாயிலாக காண்பிக்கப்பட்டது. பள்ளி அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் உள்ள சாலை வசதிகள், பள்ளியை சுற்றி அமைந்துள்ள முக்கிய திருத்தலங்கள், முக்கிய இடங்களான காவல் நிலையம், மருத்துவமனை மற்றும் அதன் சுற்றுப்புற சூழலில் அமைந்துள்ள கோழிப்பண்ணை, பாக்கு உரித்தல் செயல்பாடுகள் குறித்த நிகழ்வுகளும் காணொளி வாயிலாக காண்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மாணவர்களின் தனித்திறன்களை வெளிப்படுத்துவதற்கான நேரம் வழங்கப்பட்டது. இதில் மாணவர்கள் தங்களுடைய தனித்திறன்களை பாடல், ஆடல், நடனம் என்று அனைத்து வகைகளிலும் வெளிப்படுத்தினர். இதோடு ஓவியம் வரைவதற்கான நேரமும் ஒதுக்கப்பட்டது. ஓவியம் வரையும் நேரத்தில் அழகழகாக தங்கள் எண்ணங்களை வண்ண தூரிகைகளால் அழகுபடுத்தி படங்களாக வரைந்து அசத்தினர் மாணவர்கள். மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு உற்சாகமூட்டும் செயல்பாடுகள் அளிக்கப்பட்டது. ஒரே மாதிரி பண்ணுங்க. இதில் மாணவர்கள் மகிழ்ச்சியுடனும் குதூகலத்துடனும் பங்கு பெற்றனர். இதைத் தொடர்ந்து கொரோனா காலத்தில் மாணவர்கள் சந்தித்த பிரச்சனைகளை குறித்து கலந்துரையாடல் நிகழ்த்தப்பட்டது. இந்த நேரத்தில் மாணவர்கள் கொரோனா காலகட்டத்திலே சந்தித்த பிரச்சனைகளையும் சவால்களையும் ஆசிரியர்களிடம் பகிர்ந்து கொண்டனர். அவர்களுக்கு அதற்கு தகுந்தாற்போல் கதை மூலமாக ஆலோசனையும் வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டது. சுய சிந்தனையும் நற்சிந்தனையும் நல் எண்ணங்களும் விடாமுயற்சியும் மாணவர்களுக்கு தேவை என்பது உணர்த்தப்பட்டது. மாணவர்களும் மிக அருமையாக அந்த நிகழ்வினில் பங்கு பெற்றனர். அதைத் தொடர்ந்து கைவினை பொருட்களின் படத்தொகுப்பு மாணவர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அதில் வேண்டாம் என்று தூக்கி எறியக்கூடிய பொருட்களை கொண்டு எப்படி பயனுள்ள வகையில்
அதை சிறப்பாக மாற்ற முடியும் என்பதற்கான விளக்கங்களும் தரப்பட்டன. மாணவர்கள் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் இந்த படத்தொகுப்பினை கண்டு களித்தனர். அதேபோல் தாங்களும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் கேட்டு பெற்றுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து மெய்நியர் சுற்றுப்பயணம் என்று சொல்லக்கூடிய விர்ச்சுவல் டூர் குறித்த காணொளி காண்பிக்கப்பட்டது. அதில் மாணவர்கள் மிகவும் ஆர்வமாக மகிழ்ச்சியாக கண்டுகளித்தனர். இதில் தஞ்சை பெரிய கோயில், நம்மளே போற மாதிரி இருந்தானே தெரியுதா? எப்படி இருக்கு? கண்ணு முன்னாடி இருக்க மாதிரி இருக்குல்ல? இல்ல இது ரெக்கார்ட் ஆயிட்டு என்ன 3Dயா என்ன? இதான் 360 டிகிரி இதில் நம்ம அப்படியே நம்ம மூவ் பண்ணுற மாதிரி ஒரு அப்படியே தெரியுதாடாமா? இனிமேல் வேற எது பார்க்கலாமா? இப்போ நம்ம 2 இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் இல்லையா? ஆக்ராவில் தாஜ்மஹால், அப்துல் கலாமின் நினைவிடம் ஆகியவை மெய்நிகர் சுற்றுப்பயணமாக காண்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவர்கள் ஆர்வமாக கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் கோவில், கல்லணை போன்ற மெய்நிகர் சுற்றுப்பயண பகுதிகளை கேட்டு பார்த்து மகிழ்ந்து ரசித்தனர். அதைத் தொடர்ந்து கூகுள் மீட் மூலமாக அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தொண்டாமுத்தூரில் உள்ள மாணவிகள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி விராலியூர் மாணவர்களோடும், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் மாணவிகள் தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளோடும் கலந்துரையாடல் நிகழ்த்தினர். இதில் இவர்கள் தெரிந்து கொண்ட பள்ளியை பற்றிய தகவல்களையும் அவர்கள் தெரிந்து கொண்ட பள்ளியை பற்றிய தகவல்களையும் பரிமாறிக்கொண்டனர். பள்ளி பரிமாற்ற திட்டத்தில் பங்கு கொண்ட 2 பள்ளி மாணவ மாணவிகளும் கூகுள் மீட் செயலி வழியாக தங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பரிமாறி கொண்டதற்கு பின் தங்கள் எண்ணங்களை வண்ண தூரிகைகளால் அழகுற ஓவியமாக்கிய மாணவ மணிகளுக்கு வண்ண பென்சில்களும் தூரிகைகளும் பரிசுகளாக வழங்கப்பட்டன. அதன் பின்னர் மாணவர்களின் இன்றைய ஒரு நாள் செயல்பாடுகள் குறித்து பின்னூட்டங்கள் கேட்க நேரம் வழங்கப்பட்டது. மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஆர்வமுடனும் மகிழ்ச்சியுடனும் தங்கள் செயல்பாடுகளை குறித்து பின்னூட்டங்களாக வழங்கினர். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியுரை ஆசிரியரால் வழங்கப்பட தலைமை ஆசிரியரும் 2 ஆசிரியருக்கு பிரியா விடை கொடுத்தனர். மாணவ மணிகளோடு சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டதோடு உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப ஒரு நாள் இன்றைய குழந்தைகளின் மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான தருணங்களோடு ஆசிரியர்களும் விடைபெற்று சென்றனர். பள்ளி பரிமாற்ற திட்டம் என்ற இந்த சிறப்பான நிகழ்வின் மூலம் பள்ளிகளிடையே நல்ல புரிதலை உருவாக்கி ஒரு பள்ளியில் உள்ள வளங்களை சிறப்பான முறையில் மற்ற பள்ளிகள் பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பினை உருவாக்கி இதன் மூலம் மாணவர்களின் கல்வித்திறன், கலைத்திறன், தனித்திறன் அனைத்தையும் மேம்படுத்த வழிவகை செய்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பள்ளிக்கல்வித்துறைக்கு மனமார்ந்த நன்றி.